அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம தூத்துக்குடி கடற்கரையில் இவ்வளோ நாள் நாங்கள் ஏலம் எடுக்க போயிருக்கோம், மீன் எடுத்து வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திடீர்னு பார்க்கும் 2 நிழற்குடை, அதுவும் தூத்துக்குடி மீனவன் அவரோட சொந்த காசுலேருந்து அவரோட சேனலோட வருவாயிலேருந்து 2 நிழற்குடை வந்து மீன் வெட்டுறாங்க பார்த்திங்களா. அவங்களுக்காண்டி எதுக்கு மீன் வெட்டுறவங்களுக்காண்டி கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏலம் விட்றவங்க இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஸ்டெப்பு அங்கிட்டு நவலலாம். ஆனால் மீன் வெட்டுறவங்க ஒரு இடத்துல உட்காந்தாங்கன்னா சரியான சூடாக இருக்கும், மண்ணும் சுடும், எங்கிட்டு நவலவும் முடியாது. அந்த மாதிரி இருக்கிறத கருத்தில் கொண்டு 2 நிழற்குடை வந்து அவர் வந்து அமைச்சிருக்காங்க. அதுலேருந்து உட்காந்து வெட்டுறாங்க. நான் அவங்க ஃபேமிலியில் அவங்க அம்மாவும் லாஸ்ட் டைமில் நம்மளுக்கு மீன் வெட்டி கொடுத்தாங்க. அவங்க தான் வெட்டிக்கிறதா பார்த்தா அவங்க கிடையாது, யாருன்னே தெரியல எனக்கும். ஒருவேளை அவங்க ரிலேட்டிவாக இருக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஐடியாவை எடுத்து இப்படி வெற்றவங்களுக்காண்டி நிலக்கூட அமைத்து கொடுத்த சக்தி ப்ரோவுக்கு ஒரு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அடுத்த வீடியோவில்